உலகமெங்கும் வாழும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்னைக்கு நம்ம சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டை பார்க்க போறோம். டாப் 5 பெஸ்ட் மைக்ரோவேவ் ஓவன்ஸ் பத்தி பார்க்க போறோம். மைக்ரோவேவ் ஓவன்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு நிறைய வகையில யூஸ் ஆகுதுங்க. ஃபுட்டை பேக் பண்றதுக்கு, கேக் எல்லாம் கிரியேட் பண்றதுக்கு, அதே மாதிரி கிரில்ஸ், தந்தூரிஸ், அதே மாதிரி ஓல்டு ஃபுட்டை கூட ரீஹீட் பண்றதுக்கு, இந்த மாதிரி மல்டிபிள் ஆஃப் பர்பஸ்ல பாத்தீங்கன்னா நமக்கு இந்த மைக்ரோவேவ் ஓவன்ஸ் தேவைப்படுது. ஸோ இதுல ஒரு 4 விஷயம் சொல்றேன், கம்பல்சரியா நீங்க வாங்கும்போது செக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் லிட்டர், அதாவது எவ்வளவு கெபாசிட்டில ஒரு மைக்ரோவேவ் ஓவன் நீங்க வாங்க போறீங்க அப்படிங்கறத பாருங்க. ரெண்டாவது எவ்வளவு பட்ஜெட் பாத்தீங்கன்னா மைக்ரோவேவ் ஓவனுக்கு நீங்க ஃபிக்ஸ் பண்ணிருக்கீங்க அப்படிங்கறதையும் செக் பண்ணிக்கோங்க. மூணாவது என்ன மாதிரியான டைப் ஆஃப் ஃபுட் பாத்தீங்கன்னா இதுல நீங்க செய்ய போறீங்க அதையும் கம்பல்சரியா பாருங்க. ஏன்னா மைக்ரோ ஓவன்ஸ்ல செய்யறதுக்குனே தனியா நிறைய ஃபுட் அவைலபிளா இருக்கு. சோ அந்த மாதிரியான ரெசிபிஸ் எல்லாம் நம்மளுடைய யூடியூப் சேனல்லயே பாத்தீங்க அப்படின்னா நிறைய போட்டுக்கிட்டே வராங்க. சோ அந்த மாதிரியான விஷயங்களையும் நீங்க செக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஃபைனலா என்ன மாதிரியான ஒரு பிராண்ட்ல வாங்க போறீங்க அப்படிங்கறது செக் பண்ணிக்கோங்க. கூடவே பட்ஜெட்டையும் பார்த்துக்கோங்க. சோ இதெல்லாம் பார்த்துட்டீங்க அப்படின்னா ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துருவீங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்களை பேஸ் பண்ணி நீங்க நல்ல ப்ராடக்ட்டை தாராளமா வாங்கலாம். ஒரு மைக்ரோவேவ் ஓவன் வாங்க போறீங்க அப்படின்னா அதோட பவர் அவுட்புட் மோர் தென் 900 வாட்ஸ்க்கு மேல இருக்கா இல்லையான்னு பாருங்க. அப்பதான் நல்ல ஒரு ஹீட் உள்ள ஃபார்ம் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 27 லிட்டர் அளவுக்கு எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மைக்ரோவேவ் வாங்க போறீங்க அப்படின்னா 2 to 4 மெம்பர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலிக்கு கண்டிப்பா ரொம்பவே பெர்ஃபெக்ட்டா இருக்கும். சோ இந்த மாதிரி உங்களுடைய ஃபேமிலில எவ்வளவு பேர் இருக்காங்க, அவங்களுக்கு எவ்வளவு தேவைப்படும் கெபாசிட்டி அப்படிங்கறத கால்குலேட் பண்ணி ஒரு சூப்பர் மைக்ரோவேவ் ஓவனை நீங்க தாராளமா வாங்கலாம். அதே மாதிரி ரீஹீட் ஃபுட், அதாவது பாத்தீங்கன்னா நம்மளுடைய பழைய சாப்பாடோ இல்ல பாத்தீங்கன்னா பழைய ரைஸ் இல்ல பழைய ஃபுட், பழைய பிரியாணி ஏதோ ஒன்று எடுத்து பாத்தீங்கன்னா ரீஹீட் பண்றதுக்கான ஆப்ஷன்ஸ் ஏதாவது அதுல கொடுக்குறாங்களா, அதுக்கு சர்டன் டெம்பரேச்சர் பட்டன்ஸ் மூலமா வருமா, அண்ட் ரொட்டேட்டபிள் கிளாஸஸ் கொடுக்குறாங்களா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களையும் பார்த்துக்கோங்க. ஏன்னா மைக்ரோவேவ் ஓவன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சைட்ல மட்டும் ஹீட் ப்ரொடியூஸ் ஆகாம அடியில் இருக்கக்கூடிய பாட்டம்லயும் ஹீட் ப்ரொடியூஸ் ஆச்சு அப்படின்னா இன்னுமே நீங்க பெர்ஃபெக்ட்டா என்ன ஃபுட்டை வைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஹீட் டெம்பரேச்சர் உள்ள ஃபார்ம் ஆகும். ஸோ இது மூலமா நல்ல ஒரு மைக்ரோவேவ் ஃபுட்டை பாத்தீங்கன்னா உங்களால என்ஜாய் பண்ணிக்க முடியும். மோர் தென் உங்களுக்கு ஒரு 30% ஆட்டோ குக் ஆப்ஷன் கொடுக்குறாங்களா இல்லையா அப்படிங்கறத பார்த்துக்கோங்க. அண்ட் ஃபைனலா டைமர் ஆப்ஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. எந்தெந்த ஃபுட்டுக்கு எவ்வளவு நேரம் டைம் செட் பண்றோம் அப்படிங்கிறது கம்பல்சரி இல்லையா. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களும் நீங்க வாங்கக்கூடிய அந்த ஒரு மைக்ரோவேவ் ஓவன்ல இருக்குதா இல்லையா அப்படிங்கறதையும் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு 2-way ஹீட்டிங் ஆப்ஷன் தராங்களா, அண்ட் என்ன மாதிரியான கண்ட்ரோல் ஃபங்க்ஷன்ஸ் டச் கண்ட்ரோல்ல தராங்களா, பட்டன் கண்ட்ரோல்ல தராங்களா. சோ உங்களுக்கு எந்த ஒரு விஷயம் கன்வீனியன்ட்டா இருக்கு, எது உங்களுக்கு தேவைப்படுது அப்படிங்கறதையும் ஒரு மைக்ரோவேவ் ஓவன் வாங்குறதுக்கு முன்னாடி ஐ அம் ஷூர் நீங்க இதையும் செக் பண்ணிக்கணும். அண்ட் ஃபைனலா ரெண்டு விஷயங்க. நல்லா காம்பாக்டா ஸ்பேஸ் சேவிங் மாடலா இருக்கா, அண்ட் வாரண்டி பாத்தீங்கன்னா மோர் தென் 1 இயருக்கு மேல தராங்களா அப்படிங்கறத பாத்துக்கோங்க. இப்போ இந்த டாப் 5 பெஸ்ட் மைக்ரோ ஓவன் என்னென்ன ப்ராடக்ட் நம்ம கிட்ட இருக்கு, நம்ம ரெக்கமெண்ட் பண்ண போறோம் அப்படிங்கறத பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 5th பிளேஸ்ல LG ல இருந்து வரக்கூடிய 20 லிட்டர் சோலோ மைக்ரோவேவ் ஓவன் பத்தி பார்க்க போறோம். கண்ட்ரோல் ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் டச் கீ கொடுக்குறாங்க அண்ட் சென்சிட்டிவ் டச் ஆப்ஷனோட வருது. டெம்பரேச்சர் அப் டு 90 மினிட்ஸ் வரைக்கும் நீங்க செட் பண்ணிக்கலாம். இன்டர்லோ வேவ் டெக்னாலஜி கொடுத்திருக்காங்க ஃபாஸ்டர் குக்கிங்காக. 1 இயர் காம்பன்சேட்டிவ் வாரண்டி ப்ரொவைட் பண்றாங்க. அமேசான்ல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 5933 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 243 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல AGARO மார்வல் 19 லிட்டர் மைக்ரோவேவ் ஓவன் பத்தி பார்க்க போறோம். ரோஸ்ட், பேக், கிரில், டோஸ்ட் அண்ட் 5 ஹீட் மோட்ஸ் கொடுத்திருக்காங்க. 60 மினிட்ஸ் டைமர் தராங்க. அது மட்டும் இல்லாம ரெடி அலாரமும் இன்பில்ட்டாவே இருக்கு. அட்ஜஸ்டபிள் டெம்பரேச்சர் 100 டிகிரி செல்சியஸ்ல இருந்து 250 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் தராங்க. 1 இயர் வரைக்கும் மேனுஃபேக்சர்ஸ்க்கான வாரண்டி ப்ரொவைட் பண்றாங்க. அமேசான்ல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 3035 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 1355 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. தேர்ட் பிளேஸ்ல IFB ல இருந்து வரக்கூடிய மைக்ரோவேவ் ஓவன் பத்தி பார்க்க போறோம். 17 லிட்டர்ஸ் கெபாசிட்டி தராங்க. பேச்சுலர்ஸ் அண்ட் ஸ்மால் ஃபேமிலிஸ்க்கு ரொம்பவே சூட்டபிளா இருக்கும். ரீஹீட்டிங், டீஃப்ரோஸ்டிங் அண்ட் குக்கிங்க்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். 3 ஆட்டோ குக் மெனு ஆப்ஷன்ஸ் ப்ரொவைட் பண்றாங்க. வாரண்டி 1 இயர் பிளஸ் 3 இயர்ஸ் ப்ரொவைட் பண்றாங்க. அமேசான்ல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 4799 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 1706 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. செகண்ட் பிளேஸ்ல சாம்சங்ல இருந்து வரக்கூடிய மைக்ரோவேவ் ஓவன் பத்தி பார்க்க போறோம். 21 லிட்டர்ஸ் கெபாசிட்டி தராங்க. ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் 3 to 4 மெம்பர்ஸ் இருக்கக்கூடிய ஃபேமிலிஸ் இதை தாராளமா வாங்கி யூஸ் பண்ணலாம். ஆன்டி பாக்டீரியல் ப்ரொடெக்ஷன் தராங்க. கிரில், ரீஹீட், டீஃப்ரோஸ்டிங் அண்ட் குக்கிங்க்கு யூஸ் பண்ணலாம். இனோவேட்டிவான டெக்னாலஜி தராங்க ஈவனான குக்கிங் பர்பஸ்க்காக. அமேசான்ல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 8450 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 509 வெரிஃபைட் ரிவ்யூஸ்
இருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல பஜாஜ்ல இருந்து வரக்கூடிய மைக்ரோவேவ் ஓவன் பத்தி பார்க்க போறோம். 17 லிட்டர் கெபாசிட்டி தராங்க. பேச்சுலர்ஸ்க்கும் ஸ்மால் ஃபேமிலிஸ்க்கும் ரொம்பவே சூட்டபிளா இருக்கும். மெக்கானிக்கல் கண்ட்ரோல் நாப் தராங்க. 30 மினிட்ஸ் குக்கிங் டைம் அலாரம் ப்ரொவைட் பண்றாங்க. வாரண்டி 1 இயர் வரைக்கும் ப்ராடக்ட் தராங்க. அமேசான்ல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 3699 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 1267 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த எல்லா மைக்ரோவேவ் ஓவன்ஸையும் அமேசான்ல தாராளமா பர்ச்சேஸ் பண்ணலாம். பிளிப்கார்ட்ல ஒரு சில ப்ராடக்ட் ஆல்டர்னேட்டிவ் ப்ராடக்ட்டா உங்களுக்கு கொடுத்திருப்பேன். நீங்க அதையும் செக் பண்ணி தாராளமா இதுக்கு ஈக்குவலா வாங்கிக்கலாம். இப்போ நீங்க பார்த்த இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையும் வாங்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் கொடுத்திருக்கேன். செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் நல்ல ஒரு சூப்பரான ப்ராடக்ட் ரிவ்யூ அண்ட் கம்பேரிசன் வீடியோட வந்து உங்களை சந்திக்கிறேன். அண்டர் சைனிங் ஆஃப் விஜய் பாபா. See you. Have a nice day.